நீ வரமாட்ட சாந்தி, எனக்கு நல்லா தெரியும். என் இதயத்தில் இட்டு வைத்திருந்த காதல்னு விதியை அழித்து விட்டாய் சாந்தி. இதயத்தை உன்னிடம் விட்டு விட்டு உறவாட நெஞ்சமின்றி துடிக்கிறேன் சாந்தி. உன் மஞ்சத்தில் என் நெஞ்சத்தை வைத்து உறவாட காத்திருந்த என் கண்கள் பூத்து விட்டது. இரக்கமில்லாத உன்னை நினைச்சு கொண்டிருப்பத இறப்பதே மேல். ராஜா, உங்களுக்கு என்ன பைத்தியமா பிடிச்சிருக்கு? ஏன் இந்த மாதிரி வேலையெல்லாம் செஞ்சுட்டு இருக்கீங்க? ஆமா, பைத்தியம் தான். அதுவும் உன் மேல பைத்தியம். ராஜா இருக்கானா இல்ல செத்துட்டான பார்க்க வந்தியா சாந்தி? ராஜா, உன்னுடைய இதயத்தோட தான் இடதரம். ஏன் இப்படி எல்லாம் பேசுறீங்க? எனக்கு நீங்க பேசுறது கஷ்டமா இருக்கு. உன்னோட இதயத்துல தான் இடதரம் மறுத்துட்ட. என்னோட சாவியமா நீ தடுக்கணும். ராஜா, ஒன்று மட்டும் சொல்கிறேன், நல்லா கேட்டுக்கோங்க. நாம எக்ஸாம் எழுதுனா அது திருத்தினதுக்கு அப்புறம் தான் ரிசல்ட் சொல்லுவாங்க. அதே மாதிரி நீங்கள் எழுதின எக்ஸாம்லேயும் இப்போ பாஸ் பண்ணிட்டீங்க. சாந்தி, உண்மைதான் சொல்றியா? ஆமாம் ராஜா, என் இதயத்தில் உங்களுக்கு மனப்பூர்வமாக இடம் கொடுத்துட்டேன். என் இதயம் ஃபுல்லாக இப்போ நீங்கள் மட்டும்தான் இருக்கீங்க. என் இதய துடிப்பில் சாந்தி ராஜா தான் துடிக்குது, தெரியுமா? உன் இதயத்தில் இடம் தந்த தேவியே, இன்பத்தால் துடிக்குது எந்த நாவியே. இதயத்தை தர மறுத்திருந்தால் நீ பாவியே, நான் அணிந்திருப்பேன் காவியே. வான் நிலவு போல் வந்த தேவியே, வண்ணமயில் அளவு கொண்ட பாவையே, உள்ளத்தை தொட்டு விட்ட முல்லையே, உன்னை என்னால் மறக்க முடியவில்லையே. என்ன ராஜா, உடனே இப்படிலாம் கவிதை சொல்ல ஆரம்பிச்சிட்டீங்க? பக்கத்தில் பைங்கிலி நீ இருக்கும் போது கவிதை என்பது ஒரு பெரிய மலையா? எப்படி உங்களால மட்டும் இப்படி பேச முடியுது? அதுவா, என் பக்கத்தில் வா பைங்கிலியே.